எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு தில்லானா மோகனாம்பால்ல நாகம் சீறியது அப்படிங்கிற அத்தியாயம் பற்றி பார்க்கலாம். மோகனாம்பாலோட நாட்டியத்தை சண்முகம் ஒருத்த மாத்திரம்தான் மறைஞ்சிருந்து பார்த்தானா? இல்லை, அவளோட நாட்டியத்தை 6 கண்கள் மறைஞ்சிருந்து உத்து பார்த்துச்சு. அதில் 2 கண்கள் தான் கலைக்கண்கள், இன்னும் 2 கண்கள் பொறாமை கண்கள், இன்னும் 2 கண்களோ காமாந்தகார கண்கள். நாகலிங்கம் கண்களைத்தான் நம்ம கடைசியாக குறிப்பிட்டோம். அவரும் மறைஞ்சிருந்து தான் பார்த்தாரு. ஆட்டத்தை இல்லை, அவளை அழகே உருவா அமைஞ்சிருந்த அந்த அற்புத சிருஷ்டியை அப்படியே வாரி விழுங்க ஆசைப்பட்டாரு நாகலிங்கம். இந்த மாதிரி மோகனாம்பாலையே அவர் கண் கொட்டாமல் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவரையும் மோகனாம்பாலையும் மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருந்தா ஜில் ரமாமணி. ஜில் ரமாமணி மோகனாம்பா ஆடின நடனத்தை பார்த்தா திகச்சா. தான் ஆட வேண்டிய இடத்துல அவள் ஆடுறாளே அப்படின்னு அவளுக்கு ஆத்திரம் வந்துருச்சு. அவள் ஆடுற ஜம்மக்காலத்துக்கு கீழே ஒரு சின்ன கல் தூக்கிக்கிட்டு இருக்கக்கூடாதா? அவள் ஆடுற வேகத்தில் காலடறி அவள் கீழே விழக்கூடாதா அப்படின்னுலாம் அவள் பொறுமனா. அவளுக்கு இருந்த ஆத்திரத்தில் அவளோட கண்களுக்கு மாத்திரம் சக்தி இருந்துச்சுன்னா அப்படியே மோகனாவை சுட்டெரிச்சிருப்பா. அவள் ஆட்டத்துக்கு இடையில போய் நாமளும் நிற்கலாமா, என்னோட போட்டிக்கு வா அப்படின்னு கூப்பிடுவோமா அப்படின்னு கூட அவளுக்கு தோணுச்சு. என்ன இருந்தாலும் உலகம் தெரிஞ்சவ இல்லையா, தான் போட்டி அவகிட்ட செல்லாது, அவளுக்கு எதிரில் போய் நிற்கவே தனக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற உண்மையை ஆட்டம் ஆரம்பித்த 5 நிமிஷத்தில் ரமாமணி உணர்ந்துக்கிட்டா. இந்த தோல்வி மனப்பான்மை அவகிட்ட ஆத்திரத்தை இன்னும் அதிகமாக்குச்சு. இந்த சமயத்தில் தான் நாகலிங்கம் மோகனாம்பாலையே பார்த்துக்கிட்டு இருக்கிறத அவள் கவனிச்சிட்டா. தன்னை கைவிட்ட ஒருத்தன் இன்னொருத்தியோட அழகுல மயங்கறான் அப்படின்னு அவளுக்கு இன்னொரு ஆத்திரமும் சேர்ந்துருச்சு. பொறாமையும் ஆத்திரமும் பொங்கியல நாகலிங்கத்தையும் மோகனாம்பாலையும் வெட்டரவ மாறி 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 பார்த்தா. அப்போது நாகலிங்கம் வண்டிக்கார சொக்கனை பார்த்து தன்னோட கண்களால் ஏதோ ஜாடை செய்கிறத பார்த்தா. சொக்கனும் பதிலுக்கு ஜாடை செஞ்சான். உடனே அவங்க 2 பேரும் கூட்டத்தை விட்டு நகர்ந்து போக ஆரம்பித்தாங்க. அதை பார்த்த ரமாமணி அவங்களையே தொடர்ந்து போக ஆரம்பித்தா. சொக்கனும் நாகலிங்கமும் திருக்குளத்தை நோக்கி போகிறத பார்த்த ரமாமணி குறுக்கு பாதையில் ஓடி குளத்தில் இருக்கிற மடைவாய்க்குள்ளே ஒளிஞ்சுக்கிட்டா. அவள் நினச்சது மாதிரியே படித்துறையில் அவங்க 2 பேரும் இறங்கி நடந்து வந்தாங்க. வா, அப்படி மறைவா போய் பேசலாம் அப்படின்னாரு நாகலிங்கம். 2 பேரும் ரமாமணி உக்காந்துருக்கிற மடைவாய்க்கு மேலேயே வந்து உக்காந்தாங்க. நாகலிங்கத்தோட கண்களில் பட்டா தன்னை கொன்னுடுவார் அப்படிங்கிற எண்ணத்தில் ரமாமணி மூச்சு கூட விடாமல் பதுங்கிக்கிட்டா. அப்போதான் நாகலிங்கம், சொக்கா, அதை பிடிச்சிட வேண்டியது தான் அப்படின்னாரு. அதுக்கு என்ன, முடிச்சிட்டா போகுது, பனங்காய சீவராப்பில் ஒரே சீவு அப்படின்னா சொக்கன். இதை கேட்ட ரமாமணி திடுக்கிட்டா. அட செவிட்டு பயலே, பிடிக்கணும்னு சொன்னால் முடிக்கிறோங்கிறையே, இந்தா கிட்டத்தில் வா அப்படின்னு நாகலிங்கம் சொன்னதும் சொக்கன் கொஞ்சம் நெருங்கி வந்தான். நாகலிங்கம் அவன் காதில் ரகசியமாக சொன்னார். ரமாமணி இதை கூர்மையாக கேட்டா. மோகனா ராத்திரியே புறப்படுறாளாம், வழியில் வண்டியை மறித்து. ஆமாம், நம்ம குறக்கருப்ப இல்லை, அவனையும் 10 ஆளையும் கூட்டிக்க. ஒரு பயில்வான் இருக்கான், மத்தளக்காரன், ஜாக்கிரதை, ஓடு அப்படின்னாரு. மறுபடியும் சொக்கா அப்படின்னு கூப்பிட்டாரு. இந்த பணத்தில் அவங்களுக்கு தண்ணியை வாங்கி ஊற்று அப்படின்னு அவன் கையில் 5 ரூபாயை நீட்டினாரு. சொக்கன் அதை வாங்கிக்கிட்டு அந்த இடத்துல இருந்து புறப்பட்டதும் நாகலிங்கம் வேற பக்கமாக போக ஆரம்பித்தார். அவங்களோட காலடி சத்தம் மறையற மட்டும் உள்ளேயே பதுங்கி இருந்தா ரமாமணி. அவள் உடம்பெல்லாம் வேர்வேலை நனைஞ்சிருச்சு. மெல்ல தலையை நீட்டி பார்த்துட்டு வெளியே வந்தா. குளிர்ந்த காற்று வீசுச்சு. அம்மாடி, ஒளிஞ்சா மோகனாம்பா அப்படின்னு பெருமூச்சு விட்ட ரமாமணி நேராக வீட்டுக்கு போய் தன்னோட படுக்கையில் படுத்தா. ஆனால் அவளுக்கு தூக்கம் பிடிக்கவே இல்லை. புரண்டு படுத்தா. 1/2 மணி நேரம் ஆச்சு, 1 மணி நேரம் ஆச்சு. சாமி கூட கோயிலுக்கு போய் சேர்ந்துருச்சு. ரமாமணியோட மனசில் பழைய நினைவுகள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு இந்த கூட்டத்தில் ஆடாத,
ஆடனா காலை ஒடிச்சிருவேன் அப்படின்னு சொன்ன இதே நாகலிங்கம்தான் ஒரு காலத்தில் தன்னை பார்த்து மானே தேனே அப்படின்னு கொஞ்சி குழாவியது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தா. உன்னை உயிருள்ள வரைக்கும் கைவிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் தன்னை நாடகத்திலிருந்து விலகச் சொன்னதும், அவர் பேச்சை நம்பி ரமாமணி நாடகத்திலிருந்து விலகியதையும், அதுக்கு பின்னாடி அவர் கிழிச்ச கோட்டை தாண்டாமல் அவருக்கு அடங்கி நடந்ததையும், அதுக்கப்புறமா அவர் இன்னொரு பொண்ணுக்கிட்ட அன்பு காட்ட ஆரம்பித்தப்போ ஏன் இப்படி செய்கிற அப்படின்னு ஒரே ஒரு கேள்வி கேட்டதுக்கு தன்னை அவர் அடின்னு அடித்து நகை எல்லாத்தையும் பிடுங்கிட்டு விரட்டி விட்டதையும், தான் ராத்திரி முழுக்க ஒரு சோள கொல்லையில் மறைஞ்சிருந்து அந்த ஊரை விட்டே ஓடி வந்ததையும் யோசித்து பார்த்தா ரமாமணி. இதையெல்லாம் நினச்சப்போ அவள் கண்களில் இருந்து நீர் பெருக ஆரம்பிச்சிருச்சு. அவள் வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை தானே தனியாக நின்று சமாளிக்க வேண்டியிருந்ததுனால அந்த அபல பொண்ணுக்கு வாய் துடுக்கும் தைரியமும் இருந்தப்பையும் அவள் கண்ணில் கண்ணீர் வடிய ஆரம்பித்ததும் அவளுக்கு பொறாம குணம் மாறிச்சு. பெண்மைக்குரிய இரக்கம் தானாகவே வர ஆரம்பித்தது. தன்னை போல இந்த நாகலிங்கத்துக்கிட்ட சிக்கி எந்த பொண்ணும் கஷ்டப்படவே கூடாது அப்படிங்கிற நல்லெண்ணம் வரவே அவளோட மனசு மறுபடியும் மோகனா பக்கம் போச்சு. ஐயோ, 18 வயசு பொண்ணு, பார்த்தா இன்னைக்கு முழுசும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு அழகா இருக்கா. கிளி மாதிரியான அந்த பொண்ணை இந்த படுபாவி என்ன செய்ய போகிறானோ? இவனுக்கு ஏன் இந்த ஆசை? இவன் கையில் அந்த பச்சை கிளி சிக்கனா பாவம் உயிரையே விட்டுடுவாளே. இந்த பாவம் யாருக்கு? நமக்கு தெரிஞ்சிருந்தோம் நாம் சும்மா இருக்கலாமா? ஒரு பொண்ணுக்கு பொண்ணு இந்த உபகாரம் கூட செய்யாமல் நாம் இருந்தென்ன? இப்போவே போகிறேன். அவளை இன்னைக்கு ராத்திரி நீ ஊருக்கு போக வேணாம், பாதையில் உனக்கு ஆபத்து காத்துட்ருக்குன்னு எச்சரிக்கை பண்ணுறேன். நாகலிங்கத்துக்கு இது தெரிஞ்சு அவன் நம்மளை கொன்னாலும் சரி, நம்ம வாழ்க்கையை பாழாக்கின அவன் கையாலேயே நம்ம மடிஞ்சாலும் சரி, கடைசியில் ரமாமணி ஒரு பொண்ணை ஒரு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாத்தனா அப்படிங்கிற நல்ல பேரோடையாவது இறந்து போகலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தா ஜில் ரமாமணி. படுக்கையை விட்டு சட்டுன்னு எந்திரிச்சா. அவசரமாக ஒரு போர்வையை போத்திக்கிட்டு மோகனாம்பா தங்கி இருக்கிற வீட்டு பக்கமாக ஓடனா. எங்கேயுமே இருட்டாக இருந்துச்சு. தெருவில் நாய்கள் குறைச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஊர்காவல்காரன் எதிரில் வர்றதை பார்த்து பதுங்கனா ரமாமணி. அவளோட நெஞ்சம் பட்டுன்னு அடிச்சுக்கிச்சு. அவன் போனதுக்கு அப்புறமா ஒரே ஓட்டமாக மோகனாம்பா வீட்டுக்கு ஓடி, அம்மா அம்மா மோகனா அப்படின்னு கதவை தட்டனா. கதவு திறக்கவே இல்லை. அவளோட மனசு பகீருனுச்சு. வீடு வெளிப்பக்கம் பூட்டி இருந்ததை பார்த்தா, ஐயோ, ஊருக்கு போயிட்டாங்க போலையே, இனி யார்கிட்ட சொல்கிறது, எப்படி காப்பாத்துறது அப்படின்னு யோசிச்சு திகச்சு போய் அங்கேயே நின்றுட்டா ரமாமணி. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த காணொளியில் பார்க்கலாம்.